ஹாய் ஹலோ மெடிசனிக் இன்ஃபோ உங்களை அன்புடன் வரவேற்கு நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அதிக காய்ச்சலுடன் சளி இருமலா டக்குன்னு சரியாக இந்த கஷாயத்தை செய்து குடிங்க. கஷாயம் செய்ய இந்த செடியிலேருந்து தான் நம்ம பறிக்க போகிறோம். இது திப்பிலி செடி. பார்த்தது வெத்தலை செடி. இது துளசி செடி, கற்பூரவள்ளி செடி, புதினா இலை. இப்போ 3 வெத்தலை எடுத்திருக்கோம், 5 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கோம், ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை எடுத்திருக்கோம், 4 திப்பிலியுடன் கூடிய இலை எடுத்திருக்கோம், திப்பிலி இலை. இது ஒரே ஒரு செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி அளவு துளசி, ஒரே ஒரு முருங்கை இலை. இவ்வளோத்தையும் நாம் எடுத்து இந்த கஷாயத்தை இப்போ செய்ய போகிறோம். அது கூட தேவையான அளவு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நாட்டு சர்க்கரையோ தேனோ ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் நல்ல மிளகாய் ஆட் பண்ணணும். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தில் நாம் சொன்ன அத்தனை இலையும் எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் நல்ல மிளகும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பாயில் பண்ணி நாம் நல்ல கொதி வந்தோடனே நம்ம இறக்கி வைக்கணும். இப்போது இதை நம்ம வீட்டில் செய்துகிட்டே இருக்கும்போதே நல்ல வாசனை வரும். அதுலேயும் நமக்கு தெரிஞ்சிடும் நல்ல சாரெல்லாம் இறங்கிட்டுருக்கு அப்படின்னு. இந்த இதை செய்து குடிக்கும்போது என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை தொடங்கினோடனேயே ஆங்காங்கே காய்ச்சல், தலைவலி, சளி இது பரவலாக காணப்படும். இந்த மாதிரி சமயத்தில் இந்த கஷாயம் நம்ம செய்து குடித்தோம்னா நம்மளுடைய உடல் வலி, சோர்வு, தலைவலி இதெல்லாம் அப்படியே பறந்து போயிடும். இதில் ஆட் பண்ணியிருக்கிற அந்த முருங்கை இலையினால் நல்லா யூரினும் போகும். அதே நேரத்தில் தலைப்பாரம், தலைநீர் இதெல்லாம் அப்படியே குறையும். இது தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் குழந்தைகளுக்கு சரி பெரியவங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் அந்த காய்ச்சல், தலைவலி, தலைப்பாரம் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கிரும். இதை காய்ச்சல் நேரத்தில் இந்த கஷாயத்தை நம்ம குடித்து கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா விசர்த்து கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபீவர்லாம் நல்லா குறைஞ்சிருக்கும். இது நம்ம கண்கூட பார்க்கலாம். அதனால் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இதை தைரியமாக செய்து கொடுங்க. இன்னொன்று, கை கால் வலி அந்த நேரம் இருக்கக்கூடியது கண்டிப்பாக மறையும். அதனால் மறக்காமல் செய்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, இது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நீங்கள் செய்து பார்த்தீங்களா, அதெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி மக்களே, இவ்வளோ நேரம் பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் மக்களே. பிடிச்சிருந்தனா எனக்கு அப்படியே ஒரு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. வேறு எதுவும் வீடியோ வேணுனாலும் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.